பள்ளியில் வரவன் போறவன் எல்லாம் தன்னை அடிப்பதாகவும் தன்னை அடித்த ஆசிரியருக்கு கொரோனா வர வைத்தால் முருகனுக்கு மூன்றாவதாக ஒரு பொண்டாட்டி கட்டி வைக்க ஏற்பாடு செய்வதாகவும் சிறுவன் ஒருவன் வேண்டுதல் நடத்தும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. எனக்கு நடந்த குடும்பம் நீயே கேளு முருகா. எங்க சாரு ஒருத்தர் ஏபிசிடி மொத்தம் எத்தனை எழுத்துன்னு கேட்டாரு. அதுக்கு நானே ஏபிசிடி மொத்தம் 4 எழுத்து சொன்ன முருகா. அதுக்கு என்ன அப்படி போட்டு அடிக்கிறான் முருகா. ஒண்ணு அந்த ஸ்கூல்ல என்ன நான் இருக்கணும், இல்ல அந்த சார் இருக்கணும். எனக்காக ஒண்ணு மட்டும் பண்ணு முருகா. இரு முருகா, பக்கத்துல வந்துடுறேன். என்னை அடிச்சாலும் அந்த சார் அவனுக்கு கொரோனா வர வச்சிரு முருகா. நான் சொன்னது ஒண்டி செஞ்சா நான் 3வது பொண்டாட்டி கட்டி தருவேன்.